ஸ்லோகன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 6.169. மண்டே தான் நம்ம சைத்தன்ய சரிதாமிருதம். வர வர கொஞ்சம் நிறைய தத்துவங்களா இருக்கும் மாதாஜி. நாளுக்கு அப்படி இப்படி விட்டு விட்டா சின்ன சின்னதா இருந்தது மாதாஜி. ஆமா, அதாவது ஒரு வரி லைன்ல வந்து நமக்கு பெருசா எதுவும் தெரியாது மாதாஜி. ஆனா அதனுடைய பர்பட்ல வந்து நிறைய டீட்டெயில் கொடுத்தா அது எப்ப வரும்னாக்கா, ஏன்னா நம்ம படிக்கிறதே இப்ப வந்து சரிதை இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுனுடைய சரிதை வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா அது எல்லாமே அவருடைய லீலைகள் தான் இல்லையா. லீலைகள்ல வந்து எப்பவுமே வந்து ஸ்வீட்னஸ் இருக்கும். ஆனா தத்துவங்களே கொடுத்துட்டு நம்ம ஓடி போயிடுவோம் இல்லையா. நிறைய ஒன்லி தத்துவாஸ் வந்து நம்மளால ஜீர்ணிக்கவும் முடியாது, நம்மளால ஏற்றுக்கொள்றதுக்கான அந்த பக்குவம் கிடையாது, புரிஞ்சுக்கிறதுக்கு கெப்பாசிட்டி கிடையாது. சோ பிரபுபாதருடைய அவருடைய அனுகிரகத்துல நாம் இதெல்லாம் நாம இன்னைக்கு வாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சோ ஆல் க்ளோரிஸ் டு ஷீல பிரபுபாதா, ஷீல பிரபுபாதா கி ஜெய், குரு மகாராஜ் கி ஜெய். ஓகே, நாம் இப்போ பிரேயர் சொல்லிருக்கேன். நான் சொல்றேன் மாதாஜி. இன்னைக்கு சித்திரலேகா மாதாஜி, ரேவதி மாதாஜி இருக்காங்களா? எல்லாருமே இருக்காங்களா? லட்சுமி மாதாஜி, சித்திரலேகா மாதாஜி, ரேவதி மாதாஜி. ரேவதி மாதாஜி, யுவர் சர்வீஸ் இஸ் வெரி வெரி ரிக்வயர்ட் ஆக்சுவலி. நான் பாலாஜி பிரபுஜி கிட்ட சொல்லியிருக்கேன், ஏன்னா இந்த வாட்டி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இஸ் குட் ஆக்சுவலி. ஷூட்டிங் அப் அத்தனை பேருமே நம்ம வந்து பேட்சா ஃபார்ம் பண்ணாதான் ஃபியூச்சர்ல வந்து நிறைய பக்தி சாஸ்திரி பேட்சஸ், பக்தி வைபவ் பேட்சஸ் எல்லாமே படிப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு நீங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் வேணும்னா பிரேமா மாதாஜியோ இல்ல புஷ்ப மாதாஜியோ நீங்க யார் வேணாலும் நீங்க அழைச்சுக்கோங்க. அவங்களே உங்களுக்கு யாரு நான் ஹெல்ப் பண்றேன் மாதாஜி. சரி, எஸ், நீங்க வந்து தேங்க் யூ மாதாஜி. பண்ணலாம். எஸ், நீங்க உங்களுக்கு சப்போர்ட் வேணும்னா நாளைக்கு என்ன பண்ணுங்க, மண்டே சார் சண்டே இல்ல, அடுத்த வாரம் பண்ணுங்க, இந்த வாரம் வேண்டாம். அடுத்த வாரம் என்ன பண்ணுங்க, நீங்க சண்டே வந்து ஒரு மீட்டிங் மாதிரி அதுக்கு வேணா நானே கூட வரேன். இந்த சண்டே நான் ஃப்ரீ இல்ல, அடுத்த சண்டே நான் கண்டிப்பா ஃப்ரீயா இருக்கேன். லெட்டஸ்ட் ஆர்கனைஸ் சொல்லுங்க. நெக்ஸ்ட் சண்டே உங்களுக்கு எப்படி டைமிங் கன்வீனியன்ட் இருக்கு அப்படின்றது வந்து ஒரு அனாலிசிஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அவங்க கன்வீனியன்ட் டைம் பிரகாரம் ஒரு 1/2 hour ஆர் 1 hour நம்ம வந்து ஒரு கீத மகாத்மியத்தை பத்தி சொல்லி, ஓகே, சங்கராச்சாரியார் அந்த கீத மகாத்மியத்தை எவ்வாறு வந்து புகழாரம் சூட்டி இருக்கிறார் அதை பத்தி சொல்லி அவங்கள வந்து இன்ஸ்பயர் பண்ணணும். நம்முடைய ப்ரீச்சிங் எப்படி போனோம்னா, எஸ் இங்க வந்து நம்ம வாசிக்கணும், பகவத்கீதையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே வரணும். அதுல அந்த கீத கதையில ஏதாவது பெஸ்ட் கதை இருந்தா கூட அத அவங்களுக்கு சொல்லலாம். அதுல செலக்ட் பண்ணி அதை நீங்க ரெடி பண்ணுங்க. ஆஃப்டர் யுவர் மண்டே எக்ஸாம் உட்காந்து அதை ரெடி பண்ணுங்க எல்லாரும். நீங்க எது சொல்லலாம்ன்றத வந்து யூ ஆர் ஆல் படிச்சுட்டு இருக்கீங்க, பக்தி வைபவ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. ஓகே, யூ ஆல் ஷுட் நோ தட். சரிங்களா? ஸோ ரேவதி மாதாஜி, ஸோ உங்களுடைய அதாவது குழந்தையான அந்த குரலை வச்சு நீங்க, தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் ஃபீல் மாதாஜி. நீங்க எப்ப எங்கிட்ட பேசினாலும் ஏதோ ஒரு குழந்தைதான் எங்கிட்ட பேசுதுன்னு நினைப்பேன் நான். ரைட் ஃப்ரம் பிகினிங். ஓகே, உங்களை நேரா நான் மேங்களூர்ல பார்க்கும் பொழுதுதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா நான் அந்த குரலை வச்சு ஏதோ ஒரு யூகத்துல இருந்தேன் நானு. அப்புறமா பார்த்தா மாதாஜி இவ்வளோ இப்படி இருக்காங்கன்ற அந்த இது எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு ஆக்சுவலி. குட் ஆக்சுவலி. நீங்க யூ கேன் இன்னைக்கு ஓகே, அதனால நீங்க வந்து யூ கேன் டேக், உங்களுக்கு யார் எந்த டிவோட்டி வேணாலும், நீங்க எல்லாருமே அசோசியேஷன்ல தான் இருக்கீங்க, ரெடியா இருக்கும் மாதாஜி. கூப்பிட்டாங்க உங்களுக்கு. சரி மாதாஜி, சரி மாதாஜி, ஓகே, சரி மாதாஜி, சரி மாதாஜி. எனக்கு மட்டும் எல்லாருடைய கொஞ்சம் நம்பர் மட்டும் கிடைச்சதுன்னா நான் வந்து பாலாஜி பிரபு கிட்ட கேட்டுக்கோங்க, அவர் கொடுப்பாரு. சரி, இன்னைக்கு உங்களை வெல் இன் அட்வான்ஸ் அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒரு ரிமைண்ட் பண்ணிட்டு திருப்பி எல்லாத்தையும் வரலாம், எல்லாத்தையும் ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு திருப்பி அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் மாதாஜி. பாலாஜி பிரபு வில் எக்ஸ்ட்ராக்ட் தட். ஓகே, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுப்பாரு இன்னைக்கு. நாளையில இருந்து நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 1 week இருக்கு, அதுக்கு அடுத்த மண்டே தானே உங்களுக்கு கிளாஸ் இல்லையா? சோ முன்னாடியே வந்து அந்தந்த குரூப்ஸ்ல இருக்கக்கூடிய அதாவது டீச்சர்ஸ் அட்மின்ஸ் சொல்லி
மெசேஜஸ் ஆஃப்டர் ரேவதி மாதாஜி பேசின பிறகு நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷன் மெசேஜஸ் வந்து அழகா வந்து லலிதா மாதாஜி இஸ் வெரி குட் இன் டிராஃப்டிங் த ஃப்ரேம் ஒர்க். ஓகேங்களா? வேணும்னா யூ கேன் மேக்கர் அவங்களே யூட்டிலைஸ் பண்ணி கூட நீங்க ஒரு செஷன் மாதிரி கூட நீங்க எடுத்துக்கோங்க. ஷி இஸ் வெரி குட் ரிட்டென்ஷன், ஷி டஸ் வெரி நைஸ். சரி, ஒருத்தவங்க கிட்ட என்ன பாசிட்டிவ்னஸ் இருக்கோ அதை நாம கண்டிப்பா வந்து அவங்களோட இணைந்து நம்ம செய்யறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ லலிதா மாதாஜி கிட்ட நானும் பேசுறேன். நெக்ஸ்ட் வீக் வந்து யூ கேன் ஹாவ் தட் கீத மகாத்மியம். வேணா மல்லிகா மாதாஜி நீங்க கீத மகாத்மியம் எடுத்துரைக்கிறத நான் எடுத்துரைங்கோ. அவங்கள வந்து இன்ஸ்பிரேஷன் ஸ்பீச்சுக்கு வந்து வேணா கொடுங்க. ஓகேங்களா? ஸோ தட் எல்லாரும் கலந்துண்டு ஸோ யூ ஹாவ் எ குட் மீட்டிங். ஸோ தட் வரக்கூடியங்க ஒரு 100 பேர் வந்தா கூட அந்த 100 பேரையுமே நாம லெவல் 2க்கு எடுத்துட்டு போகிற மாதிரி பண்ணிடணும். லெவல் 2ல ஒருத்தவங்க வந்து நின்னுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நாமளே அவங்களை அனுப்புனா கூட அவங்க போகவே மாட்டாங்க. அந்த லெவல் 1ல இருந்து லெவல் 2க்கு வராங்க பாருங்க, அந்த இதுதான் ரொம்ப முக்கியம். எப்பயாவது அவங்க விட்டு போனா கூட மீண்டும் வந்து இணைஞ்சிருவாங்க, அவங்க போகவே மாட்டாங்க. ஸோ தட் ஃபேஸ் தான் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் ஃபேஸ். ஓகே, இந்த வாட்டி வந்து இந்த வாட்டி ஹரே கிருஷ்ணா மாதாஜி, போன தடவையும் அதுக்கு முந்தின தடவையும் லெவல் 1ல இருந்த 8 பேரையும் நான் லெவல் 2 கொண்டு வந்துட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமா, ஹரே கிருஷ்ணா. அந்த 8 பேரை கடைசி வரைக்கும் அப்படியே எடுத்துட்டு வரணும். அது வந்துருவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி வந்து நீங்க எல்லாருமே திஸ் இஸ் த சேவா, திஸ் இஸ் ரியலி கிரேட் சேவா. ஒருத்தர் அழைச்சிட்டு வந்து அந்த நீட்டா கடைசி வரைக்கும் அவங்கள வந்து அந்த பாதையில விட்டுறது. ஒன்ஸ் லெவல் 2 தாண்டிட்டாங்கன்னா அவங்க பண்ணிடுவாங்க. அதுக்கு மேல நம்ம அவங்கள இன்ஸ்பயர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அந்த நிலைக்கு எடுத்துட்டு வந்து விட்டுறணும். ஓகேங்களா? நீங்க எல்லாம் ஓரளவுக்கு சுலபமா வர்றதுக்கான பாதை இருந்துச்சு. அதனாலதான் நாங்களாம் ஒரு வாட்டி சொன்னதுக்கே நீங்க எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டீங்க. ஆனா இப்ப அந்த அப்ப கோவிட்ல வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாதனால உங்களுக்கு அது இன்னும் ஈஸியா போயிடுது. ஆனா இப்ப எல்லாருமே பௌதீகவாதிகளா ஆயிட்டோம். நாங்கெல்லாம் வயசானவங்களா இருந்துட்டோம் மாதாஜி. இப்ப இருக்கிறதெல்லாம் யங்ஸ்டர்ஸ், பொறுப்புகள் அதிகம், வேலை அதிகம். நாங்களே எல்லாமே ரிட்டையர் ஆனவங்க எல்லா விதத்திலையும். அதனால ஈஸியா நிறைய ஒர்க்கிங் பீப்புளா இருக்காங்க மாதாஜி. அதனால கரெக்டா மாதாஜி. அதுக்குதான் அவங்களுக்கு அதுக்கு என்ன பண்ணலாம், இஃப் தே வாண்ட், சில பேருக்கு வந்து வீக்கெண்ட் பேட்ச் மட்டும் வேணும், வீக்கெண்ட் பேட்ச் மட்டும் வேணும்னு கேட்டாதான் சொல்லுங்க, அது வேணும் நம்ம ஏற்பாடு பண்ணலாம். அது கூட பண்ணலாம். ஓரளவு 8-9 மணிக்கு வர்றாங்க மாதாஜி. 8 மணி 9 மணி தான் வர்றாங்க. ஓகே, வேணும்னா நம்ம 8 மணி காலையில இந்த 6 மணி பேட்ச் இருக்கு, அதுல கூட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு. 6 o'clock கூட ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. இட்ஸ் வெரி கிரேட் இந்த வாட்டி, இறைவனுடைய கிருபை. ஆமா, இனிமே வருவாங்க. ஏன்னா பண்றக்கூடிய சேவை யாரு? குழந்தையும் தெய்வமும் ஒன்று இல்லையா? மகாலட்சுமி மாதாஜியுடைய பிள்ளைகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதனால லெட் தெம் டூ தட் சேவா. இந்த சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம். பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைசிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पञ्चकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, இன்னைக்கு சித்ரலேகா மாதாஜி அப்புறமா வந்து வேற யார் வாசிக்கணும்னு சொன்னீங்க? மாதாஜி, ஜெய மகாலட்சுமி மாதாஜி. ஒரு 5-6 பேர் சொல்லுங்க, அப்படியே வரிசையா வரட்டும். நான் படிக்கணும். ஓகே, பிராயேன. ஓகே, प्रायेणाप्यर्षिदो देवो ये अप्रजागृहमेदिनः कत् अभत्यप्रदं दुःखं येन विन्दन्ति दुर्भरम्. यस, वासिंग माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माता. प्रायेणार्पजो देवो ये
अप्रजा गृहमेदिनः कत् अपत्यप्रदं दुःखं ये न विन्दन्ति दुर्परं பிராயேன உண்மையில் அப்பியர்த்தித வழிபட்டு தேவ பகவான் இயே எவர்கள் அப்ரஜா குழந்தையின்றி கிரகமேதின இல்லத்தில் வாழ்பவர்கள் கத் அபத்திய ஒரு துர்புத்திரனை கிருதம் காரணமான துக்கம் ஏ அவர்கள் ந இல்லை விந்தந்தி அடைதல் துர்பரம் தாங்க முடியாத. மொழிபெயர்ப்பு. மன்னர் தனக்குள் நினைத்தார், குழந்தை இல்லாதவர்கள் உண்மையில் வேறு பெற்றவர்கள். அவர்கள் தமது முற்பிறப்பில் பகவானை வழிபட்டிருக்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் இப்பிறப்பில் ஒரு தீய மைந்தனை பெற்று அவனால் ஏற்படும் தாங்க உண்ணா துன்பங்களை அடையாதிருக்கின்றனர் போலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது அதாவது அங்கனுடைய வியூஸ் ஆக்சுவலி. ஓகே, அவர் நினைக்கிறார் அந்த எந்த மாதிரி அளவுக்கு குழந்தை. மனசு புண்பட்டு எழுதியிருக்காரு பாருங்க மாதாஜி. எஸ் எஸ் எஸ். அடுத்து வாசிங்கோ. யதஹ பாபியஷி கீர்த்திர் அதர்மஸ்ச மகான் நிருணாம் யதோ விரோதஹ சர்வேஷாம் யத ஆதிர் அனந்தக. எஸ். हरे कृष्ण माताजी. यद पापीयसी कीर्तिर् अधर्मश्च महानृणाम् यतो विरद सर्वेषाम् यद आदिर् अनन्तः. यद ஒரு மோசமான மைந்தனால், பாபியசி பாவம் நிறைந்த, கீர்த்தி பெருமை, அதர்மம் ச மேலும், மகான் சிறந்த, நிருணாம் மனிதர்களின், எதக அதிலிருந்து, விரோதம் சர்வேஷாம் மக்கள் அனைவரும், எதக எதிலிருந்து, ஆதிகி ஆர்வம், அனந்தக முடிவற்றது. மொழிபெயர்ப்பு பொருளை எழுதியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத கி ஜெய். ஒரு பாவம் நிறைந்த மனிதனால் அவன் தந்தையின் புகழ் மறைகிறது. அவனது தீய செயல்கள் அவன் குடும்பத்தினரையும் தீமையில் ஆழ்த்தி ஒருவருக்கொருவர் பூசலிட்டு அவர்களை முடிவற்ற கவலைக்கு ஆளாக்கி இருக்கிறது. கரெக்ட். வெரி நைஸ்லி டோல்ட். பொருளறைவா. பொதுவாக மனம் முடித்தவர்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும், இல்லையேல் அவர்கள் வாழ்க்கை சூனியமாகிவிடும் என்பர். எனவே நற்குணமில்லாத மைந்தன் பிறந்தால் அவன் பார்வையற்ற விழிக்கு சமமாவான். காண முடியாத கண் பயனற்றது என்பதோடு தாங்க ஒண்ணா புண்ணாகவும் இருக்கிறது. ஆகையினால் மன்னர் இது போன்ற ஒரு மோசமான மைந்தனை பெற்றது தனது ஜீவனையே என்று நினைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நெக்ஸ்ட். கஸ்தம் பிரஜாபதேசம் வைமோகபந்தனம் ஆத்மனஹ பண்டிதோ பஹி மன்யதே யத் அர்த்தா க்லேஷதா கிருஹாஹ. हरे कृष्ण माताजी. வாசிங்க. कष्टं प्रचोददेशं वैमोह बन्धनम् आत्मनः पण्डितो बहिमन्यते यत् अर्थाः क्लेशुद கிரஹः. கஹ யார், தம் அவரது, பிரஜா அபதேசம் பெயருக்கு மட்டும் பிள்ளை, வை நிச்சயம், மோக மோகம், பந்தனம் கட்டு, ஆத்மனக ஆத்மாவிற்கு, பண்டித புத்திமான், பஹிமன் ஏத மதிப்பட்டுவது, எத் அர்த்தா யார் காரணமாக, கிளேஷ தாக துன்பம், கிரஹ வீடு. மொழிபெயர்ப்பு. கூர்த மதியும் நற்குணம் உடைய யார்தான் இது போன்ற பயனற்ற மைந்தனை விரும்புவர்? இப்படிப்பட்ட மைந்தன் உயிர்களுக்கு மாயவலை போன்றவன் ஆவான். அதனால் அவன் இல்லமே துன்பம் ஆகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. தத் அபத்யம் வரம் மன்யே சத் அபத்யாத் சுக்ஷுஷாம் பதாத் நிர்வித்யேத கிருஹான் மர்த்தயோ யத் க்லேஷ நிவஹா கிருஹா. हरे कृष्ण माताजी. कत् अपत्यं वरं मन्ये सत् अपत्याच् संपदात् निर्विद्येद कृहान् मत्यो यत् क्लेश निवाह कृहाः. கத் அபத்தியம் துர்புத்திரன், வரம் நல்லவன், மன்யே நான் நினைக்கிறேன், சத் அபத்யாத் நற்புத்திரனை காட்டிலும், சீசாம் துன்பத்தின், பதாத் ஆதாரம், நிர்வித்தியதே பற்றற்றவனாகிறான், கிருஹாத் வீட்டிலிருந்து, மத்திய இறந்தவன் ஆவான், யத் யார் காரணமாக, கிரேச நிவாக நரகமயமான, கிருஹா இல்லம். மொழிபெயர்ப்பு. பின்னரும் மன்னர் நினைத்தார், நற்குணமுள்ள மைந்தனை காட்டிலும் தீய குணமற்றவன் நல்லவன்.
ஏனென்றால் நன்மைந்தன் வீட்டின் மீது பற்றினை அதிகரிக்கச் செய்வான், ஆனால் கெட்டவனோ அவ்வாறு செய்வது இல்லை. மேலும் தீய மைந்தன் வீட்டை நரகமாக செய்வதினால் நல்லவன் இயற்கையிலேயே மிக எளிதில் தன் குடும்பத்தின் மீதுள்ள பற்றை விற்றுவிடுகிறான். பொருளுரை: இல்லத்தின் மீது ஒருவனுக்கு ஏற்படும் பற்றின்மை பற்றி மன்னர் சிந்திக்க ஆரம்பித்தார். பிரகலாத மன்னனுக்கோ இல்லமானது பாலும் கிணறுக்கு சமமானது. பாலும் கிணற்றில் விழுந்த ஒருவன் அதிலிருந்து உயிர் பிழைத்து மீண்டு வருதல் மிகவும் அரிது. அதனால்தான் பிரகலாத மன்னன் பாலும் கிணற்றுக்கு சமமான இல்லற வாழ்க்கையிலிருந்து வெகு விரைவில் வெளியேறி காட்டிற்கு சென்று முழுமுதற் கடவுளை சரணடைதல் வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். வேத நெறிப்படி இல்லறம் துறந்து வானப்பிரஸ்தம் சந்நியாசம் பெறுவது கட்டாயமானது. ஆனால் மக்கள் தங்கள் மரணம் வரையில் வீட்டிலேயே ஒண்டியிருக்க வேண்டும் என்று கருதுகின்றனர் ஒழிய வீட்டின் மீது அவர்கள் பற்றற்று இருப்பதே இல்லை. எவ்வாறேனும் இறுதியில் ஒருவன் உலக வாழ்வின் மீது பற்றிருப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினால் ஒரு மோசமான மகன் தனது தீய நடவடிக்கையினால் ஒரு இல்லறத்தானை தன் வீட்டை துறந்து வெளியேறுவதற்கு உதவி செய்கிறான். இது ஒரு வகையில் நல்வரம் தானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்படி அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை கூட வெக்ஸ் ஆயிட்டாரு மாதாஜி. அப்படின்னா ஆனா கடினமான நல்லதா சூழ்நிலை அவருடைய உணர்தலை நாம் இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா? ஒன்று, நாம் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு காரியம் நிகழ்ந்து விட்டது என்றால் ஒரு ஒரு குடும்பத்திற்கு நல்லா வாழ்ந்த குடும்பம், அதனால அதுல பிறந்த சில பிள்ளைகளால அந்த குடும்பமே எங்கேயுமே இல்லாத போனக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம ஊர்ல கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அது போல ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த வீடு மேன்மேலும் முன்னேறுகின்றது என்பது தட் இஸ் த எக்ஸ்பெக்டட் பிஹேவியர். ஆனா அந்த குடும்பமே சின்னாபின்னமாகிறது அது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று கிடையாது. ஆனா அந்த வாய்ப்பை இவர் எவ்வாறு பயன்படுத்தி கொள்கிறார் என்பதை பாருங்க. அப்படிப்பட்ட ஆப்டிமைசேஷன் இருக்கணும். அப்படின்னா ஒரு சூழ்நிலையை நாம அதுல இருக்கக்கூடிய மேன்மையான தன்மையை நம்ம எப்படி கொண்டு வர்றதுன்றத எடுத்துட்டு போகிறது ஆப்டிமைசேஷன். இல்லைன்னா நம்ம சிறிய ஒரு தவறை கூட நம்ம பெரிய பூகம்பம் மாதிரி மாத்தலாம். ஆனா பெரிய தவறையே நாம சிறிய வாய்ப்பாக மாற்றிக்கொள்வது என்பது அது உத்தமமான ஒரு கேரக்டர். இந்த இடத்துல அங்கனுடைய மேன்மையான கேரக்டரை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா? அங்கே தன்னுடைய மைந்தன் தவறானவன் அப்படிங்கறத அவரால் ஏத்துக்க முடியாது, அவனை திருத்த முடியல அவரால. இருந்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கிறார் அவர். ஏன்னா அவர் ஆல்ரெடி ஆன்மீகத்துல இருக்கக்கூடியவர் தான், பலன் கருதத்துல இருக்கார். இப்ப அந்த பலனை விட்டு அவர் பற்றற்ற நிலைக்கு போகிறார். அப்படின்னா பற்றற்றுன்னா நம்ம வாழ்க்கை என்பது இந்த இடத்துல தற்காலிகம் தான். சோ நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை நாம கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு முன்னாடி போகணும். பௌதிகத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்க கூடாது, ஆன்மீகத்தின் தரப்பிலும் நாம முன்னேற வேண்டும் என்பதை அவர் உணர்த்துகிறது. அதைத்தான் தான் உணர்ந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். நெக்ஸ்ட், ஏவம் புஷ்ப மாதாஜி வாசிங். ஏவம் ச நிர்விண்ண மனான் ருபே கிரஹான் நசீத உத்தாய மகோதயோதயாத் அல்பத நித்ரே அனுபலக்ஷிதோ நிருபே ஹித்வா கதோ வேன சிசீவம் பிரசீப்தாம். எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் ச நிர்விணம் மனா நிருபோ குருகான் நிசீத உத்தாய மகோதயோதயாத் அலப்த நித்ரோ அனுபலச்சிதோ நிருபீர் ஹித்வா கதோ வேன சிவம் பிரசிப்தாம். ஏவம் இவ்வாறு, சக அவர், நிர்விண மனாக மனதில் வேற்றுமையின்றி, நிருபக மன்னர் அங்கன், கிருஹாத் வீட்டில் இருந்து, நிசிதேத் நள்ளிரவில், உத்தாய எழுந்து, மகா உதயாத் மகாத்மாக்களின் ஆசையினால் பெற்ற வளம், அசப்த நித்திரக உறக்கமின்றி, அனுபவிச்சிதக யாரும் அறியாது, நிரூபி பொதுமக்களினால், ஹித்வா துறந்து, கதக சென்றார், வேண சேவம் வேணனின் அன்னை, பிரசிப்தம் ஆழ்ந்து தூங்குகையில். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த மன்னர் அங்கன் இரவில் துயில் கொள்ளாது தவித்தார். இல்லற வாழ்க்கை அவருக்கு முற்றிலும் பயனற்றதாயிற்று. நள்ளிரவில் தனது படுக்கையிலிருந்து எழுந்த அவர் தன் அருகில் ஆழ்ந்து துயில் கொண்டிருந்த வேணனின் அன்னையை அவரது மனைவி விட்டு நீங்கினார்.
அவரது நாட்டின் வளம் போன்றவற்றின் மீதிருந்த மோகம் அனைத்தையும் விட்டொழித்து யாரும் அறியாது தனது அரண்மனை, செல்வம் ஆகிய அனைத்தும் துறந்து காட்டை நோக்கி பயணமானார். பொருளுரை: இச்சுலோகத்தில் உள்ள மகோதயோதயாத் என்னும் சொல் மகாத்மாவின் ஆசையினால் ஒருவன் உலக வளங்களை அடைகிறான். அதே நேரம் அச்செல்வத்தை ஒருவன் துறந்தான் என்றால் அது மகாத்மாக்களிடமிருந்து பெரும் மிக உயர்ந்த ஆசையாக கருதப்படுகிறது. அம்மன்னன் தனது ஆட்சி, செல்வம், தன் மீது நம்பிக்கையுடைய எழில் மனைவி போன்றவற்றை எல்லாம் துறந்து வெளிவருவது என்பது எளிதான காரியம் அன்று. ஆனால் முழுமுதற் கடவுளின் ஆசையினாலேயே அவர் பற்றறுத்து யாரும் அறியாது காட்டிற்கு சென்றதாகும். இதுபோல் எத்தனையோ உயர்ந்த மனிதர்கள் தங்கள் மனைவி, மக்கள், செல்வம் போன்றவற்றை துறந்து நள்ளிரவில் பிரிந்து சென்று இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதா, தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி, ஐ திங்க் இது லாஸ்ட் ஸ்லோகம்னு நினைக்கிறேன். இல்ல ஒண்ணு இருக்கா? விஞ்ஞாய நிரவித்யகதம் பதிம் பிரஜா புரோஹிதாத்மத்யா ஹிருத்கநாதயா விசிக்ஷயோர்யாவம் அதிசோக காதரா யதா நிகூடாம் புருஷம் யோகின. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஞ்ஞாய நிரவித்ய கதம் பதிம் பிரஜாஹ புரோஹிதோத்மாத்ய சீக்ருத்கநாதயः விசிக்யுர்வுர்வியாம் அதிசோக காதரா யதா நிகூடம் புருஷம் வியோகினக. விஞ்ஞாய புரிந்து கொண்ட பின்னர், நிர்வித்ய முக்கியத்துவமற்றதாக, கதம் வெளியேறினார், பதிம் மன்னர், பிரஜாக குடிமக்கள் அனைவரும், புரோகிதர்கள், ஆமாத்ய அமைச்சர்கள், சீஹ்ரும் நண்பர்கள், கணதயக பொதுவாக மக்கள் எல்லோரும், விசிக்யுக தேடினர், ஊர்வியாம் பூமியின் மேல், அதிசோகாதரக மிகுந்த கவலையுற்றனர், எதா போன்று, நிகூடம் மறைந்திருக்கும், புருஷம் பரமாத்மா, கு யோகின அனுபவமற்ற இறை உணர்வாளர். ஆல் க்ளோரிஸ் டு பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு: மன்னர் தனது அரண்மனையை விட்டு வெளியேறியதை கேள்விப்பட்ட குடிமக்கள், புரோகிதர்கள், அமைச்சர்கள், நண்பர்கள் என்ற அனைவரும் மிகுந்த துயருற்றனர். அவர்கள் அனுபவமற்ற யோகிகள் தன்னுள் இருக்கும் பரமாத்மாவை தேடியது போல் இப்பூ உலகம் முழுவதும் மன்னரை தேடினர். பொருளுரை: தன்னில் இருக்கும் பரமாத்மாவை தேடிய மதி குறையுடைய யோகிகளை பற்றிய சான்று பொருத்தமானது. முழு மெய்ப்பொருளானது 3 வெவ்வேறான நிலைகளாக, அதாவது அருவ பிரம்மமாக, உள்ளிருக்கும் பரமாத்மாவாக மற்றும் முழுமுதற் கடவுளாக அறியப்படுகிறது. குயோகினக எனப்படும் அனுபவமற்ற யோகிகள் தமது மன யூகங்களினால் அருவ பிரம்மத்தையே அடைகின்றனர். அவர்களால் ஒவ்வொரு உயிரிடத்தும் உறையும் பரமாத்மாவை கண்டுகொள்ள முடியாது. மன்னர் பிரிந்து சென்றவுடன் நிச்சயம் அவர் எங்கேயோ இருக்கின்றார் என்பது உறுதியாயிற்று. ஆயினும் அவரை எப்படி தேடி கண்டுபிடிப்பது என்று அறியாது அவர்கள் இந்த அனுபவமற்ற யோகிகளை போல் திகைத்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஸ்லோகம். அலக்ஷ்யந்த பதவிம் பிரஜாபதே அயோத்தம்யா பிரத்யுபஸ்ருத்யதே புரீம் ருஷீன் சமேதான் அபிவந்திய சாஸ்ரவோ நாவேதயன் பௌரவ பிரத்ரு விப்ளவம். எஸ், விப்வலம். எஸ், யார் வாசிக்கணும் லாஸ்ட்? பிரேமா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அலக்ஷ்யந்த பதபீம் பிரஜாபதேர் அதோத்யமா பிரதிபஸ்ருத்யதே புரீம் ருஷீன் சமேதன் அபிபந்த்ய சாஸ்ரவோ
நயவேதயன் பௌரவ பிரதிரு விப்வலம் அலக்ஷ்யந்தக காண முடியாமல் பதவி எந்த அடையாளமும் பிரஜாபதேகே மன்னர் அங்கனின் கத உத்தயமா ஏமாற்றமடைந்தனர். பிரித்யு பஸ்ருத்ய திரும்பி வந்து தே அக்குடிமக்கள் புரீம் நகருக்கு ருஷீன் மகா முனிவர்கள் சமேதான் கூடியிருந்த அபிவந்திய மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்து ச அஸ்வரக தங்கள் கண்களில் கண்ணீர் ததும்ப நயவேத்யன் தெரிவித்தனர். பௌரவ ஓ விதுரனே, பர்த்ரு மன்னரின் விபல்வம் மறைவு. மொழிபெயர்ப்பு. ஆல் குளோரிஸ் கோஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பிரபுபாதாக்கு ஜெய். மன்னரை எல்லா இடங்களிலும் தேடி பார்த்த குடிமக்கள் அவரை பற்றிய எந்தவித அடையாளமும் கிடைக்காததினால் மிகுந்த ஏமாற்றத்திற்கு உள்ளாயினர். மன்னரை காணாது வருத்தமுற்று கூடியிருந்த முனிவர்களிடம் வந்தனர். நீர் வழிய அவர்கள் முனிவர்களை வணங்கி மன்னரை எல்லா இடங்களிலும் தேடியும் அவரை எங்கேயும் காண முடியவில்லை என்ற விபரத்தை கூறினர். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தின் 4வது காண்டம் 13வது அத்தியாயமான துருவ மன்னரின் மரபு வழி பற்றிய விளக்கம் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. நாம் இப்போ 43 முடிச்சிட்டோம். 44. சோ குழந்தை, இது வந்து இங்க மன்னர் நினைக்கிறார் குழந்தை இல்லாதவங்களுடைய, அதாவது உண்மையிலே அவங்களே வந்து மிகப்பெரிய பேரு பெற்றவர் அப்படின்னு முதல்ல நினைக்கிறார். இதுதான் மனதினுடைய நிலையை நாம இந்த இடத்துல பார்க்கணும். ஆரம்பத்துல பிள்ளை இல்லாதவங்களே பெட்டர், இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதற்கு நாம பிள்ளை இல்லாமலே இருந்திருக்கலான்ற ஒரு ஃபீலிங். இது சாதாரணமா நம்ம இப்ப இருக்கக்கூடிய நிலையில கூட நாம இதை பாக்குறோம் இல்லையா? ஒரு குழந்தை வீட்டுக்கு வந்து நல்லது செய்யலன்னாலும் பரவாயில்ல, தீயதை கொண்டு வந்தால் அதை வந்து பெற்றோர்களால சகித்து கொள்ளவே முடியும் இல்லையா? சோ மேலும் அந்த தீங்கு அவனையே சுடுன்றதையே புரிஞ்சுக்காம வந்து அவன் தவறு இழைத்து கொண்டிருப்பான் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை. எல்லா குழந்தைங்களுமே பிறக்கும் பொழுது நற்குழந்தைகளாதான் பிறக்கிறது. ஆனா அது வளரக்கூடிய சூழ்நிலையில வந்து அது தவறுகள் இழைக்கிறது. சோ அவர்கள் தமது முற்பிறவியில் பகவானை வழிபட்டிருக்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் இப்பிறவியில் ஒரு தீய மைந்தனை பெற்று அவனால் ஏற்படும் தாங்கவண்ணா துன்பங்களை அடையாதிருக்கின்றனர் போலும். அப்படின்னா இஸ் கம்பேரிங், பிள்ளைகள் இருக்கிறவங்களை வச்சு கம்பேரே பண்ணல அவர். பிள்ளை வரம் இல்லாதவங்களே பெட்டர். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு, அதாவது பக்தி செஞ்சிருப்பாங்க. அதனாலதான் இந்த பிறவில அவங்களுக்கு தீய பிள்ளைகள் பிறக்காம, ஏன்னா இவரும் வந்து பிள்ளை இல்லாத நிலையில இருந்தார் இல்லையா? அதுக்கப்புறம் தான் வந்து பிள்ளை வரம் பெற்றது. அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி பிள்ளை பிறக்காம இருக்கிறதுக்காக தான் பிள்ளை வரம் இல்லையோ அப்படின்னு அவர் வந்து நினைக்க ஆரம்பிக்கிறார். யதஹ பாபியசி கீர்த்திர் அதர்மஸ்ச மகான் நுருணாம் யதோ விரோதஹ சர்வேஷாம் யத ஆதிர் அனந்தக. ஒரு பாவம் நிறைந்த மைந்தனால் அவர் தந்தையின் புகழ் மறைகிறது. ரொம்ப அழகான வார்த்தைகள் இதெல்லாமே. அவனது தீய செயல்கள் அவன் குடும்பத்தினரையும் தீமையில் ஆழ்த்தி ஒருவருக்கொருவர் பூசலிட்டு அவர்களை முடிவுற்ற கவலைக்கு வந்து, அதாவது முடிவற்ற கவலைக்கு வந்து ஆளாக்கி விடுகிறது. அப்படின்னா வாழ்க்கையெல்லாம் அந்த கவலையோடு இருக்கக்கூடிய தன்மை இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு வழக்கு வாதம், இதனால வந்து சண்டை சச்சரவர்கள், அதுல வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து மிகப்பெரிய பாதகம் நிகழ்றது. அந்த பாதகம் என்பது அந்த ஜெனரேஷனே, இப்போ ஒரு ஃபேமிலியில 4 பேர் இருக்காங்கன்னா அதுல 4 பேர்ல வந்து ஆஸ்திகள் வந்து சமமாக பிரித்து கொள்ள வேண்டும் என்ற நிலை வரும்பொழுது அதுல யாராவது ஒருத்தர் வந்து சீட்டிங் பண்ணாங்கன்னாக்கா, இந்த சீட்டிங் பண்ணும்பொழுது அதை தட்டி கேட்டவங்களை வந்து ஏதோ ஒரு விதத்துல தாக்கியோ அவர்கள் மரணம் அடையறதுக்கோ இல்லை ஏதோ அதாவது ஒரு அங்க அவயம் ஆகிறதுக்கான ஒரு காரணம் இருந்தா அவருடைய அந்த பிள்ளைகளும் பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய அப்பாவுக்கு இப்படி பண்ணாங்க இல்லையா, கடைசி வரைக்குமே அந்த உறவு முறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒட்டி போகவே மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம சர்வசாதாரணமா பார்க்கக்கூடிய ஒன்று தானே இல்லையா? சோ அது எப்பவுமே நம்ம மனசுல வந்து முடிவற்ற கவலைக்கு வந்து ஆழ்த்தி விடுகிறது. கடைசி வரைக்கும் இந்த கவலை என்பது உண்டு. இது நம்ம, ஆனா அது எல்லாமே பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட கவலைகள். இந்த இதுக்கு வரும்பொழுது நாம பௌதீகத்தை ஒரு புறம் ஒதுக்கி விடணும் அப்படிங்கிற அந்த மனசைத்தான் நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா?
இந்த மாதிரியான நிகழ்வுகள் நிகழக்கூடிய ஒன்றுதான். இது இந்த காலம் மட்டும் கிடையாது, எல்லா காலத்திலுமே இது உண்டு என்பதை நாம் இப்ப இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்கொள்ள முயற்சி பண்ணணும். சோ அவனது தீய செயல்கள் அவர் குடும்பத்தினரை மட்டும் இல்ல, ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து ஒரு குடும்பத்தை மேன்மையான நிலைக்கு எடுத்து செல்லும், இல்லைன்னா இழிவான ஒரு பெயரை கொண்டு வந்து சேர்த்து விடும். சோ அதனால சொசைட்டில பேரு கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன பண்றோம், ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் நம்ம. ஆனா உண்மையிலேயே பெற்றோர்களுடைய கையில கூட அது இல்ல. பிள்ளைகளுடைய தவறுகளால பெற்றோர்களை நம்ம நிந்திக்கிறது வந்து ஓரளவுக்கு தான் நம்ம சொல்ல முடியும் காரணத்தை. ஆனா வெளியில வந்து பிள்ளைகளுடைய ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் நம்ம வந்து 100% போய் பார்க்க முடியாது. அது நம்முடைய ஸ்கோப்லயே வராது. நம்ம முன்னாடி நல்லவங்களா இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் வெளியில எப்படி இருப்பாங்கன்றது நமக்கு கண்டிப்பா தெரியாது. எப்பயாவது ஒரு வாட்டி தான் நமக்கு அவங்களுடைய விவரங்களை வெளியே வருமே ஒழிய, அதுவும் அவருடைய நண்பர்கள் மூலியமாவோ இல்ல ஸ்கூல் மூலியமாவோ தான் நமக்கு எல்லாமே தெரியப்படுத்துவாங்களே ஒழிய, மத்தபடி ஸ்கூல்லயும் என்னன்னா, இப்போ ஸ்கூல் இஸ் ஆல்சோ நாட் ஏ பாசிட்டிவ் என்விரான்மெண்ட் இல்லையா? ரெண்டுமே ப்ராப்ளம், பிள்ளைகளும் ப்ராப்ளம், ஸ்கூலும் ப்ராப்ளம். அந்த காலகட்டம் மாதிரி கிடையாது. அப்பெல்லாம் ஒரு அடி அடிச்சா கூட நம்ம வாங்கிட்டோம். ஆனா இப்போ பிள்ளைகளை நாம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா அதுக்காக பனிஷ்மெண்ட்டே வேற விதமா மாறிடுது. இப்போ காலேஜ் லெவல் எல்லாம் போனீங்கன்னாக்கா ஃபெயில் பண்ணியே அவங்களோட டிகிரி கம்ப்ளீட் பண்ணாமலே பண்ண வச்சிடறாங்க. அட்டானமஸ் காலேஜ்ல போனீங்கன்னாக்கா இன்னும் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை ஆக்சுவலி. ஏன்னா டீச்சர்கள் கையில தான் எல்லாமே இருக்கிறது இல்லையா, அட்டானமஸ் காலேஜ். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, பழி வாங்கக்கூடிய இந்த இது நிலை யாருக்கு வருதுன்னா, டீச்சர்ஸ் கூட வந்து அதே மாதிரி ஆயிடுறாங்க இப்போ. இதுதான் வந்து அதாவது நான் நிறைய பேர் என்னுடைய டீச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட பேசும்பொழுது இதெல்லாம் பார்க்கும் பொழுது தோன்றது ஆக்சுவலி. இதெல்லாம் வந்து பிராக்டிக்கலா நடந்துன்னு இருக்கு. இதை வந்து நம்ம அலசி ஆராயும் பொழுது பிள்ளைங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நம்ம சொல்லி அனுப்புறோம். முதல் தடவையா டீச்சர் கிட்ட எந்த நல்ல ஒப்பீனியன் எடுக்கிறியோ அது அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் லாஸ்ட் இம்ப்ரெஷன். அதனால எதை செய்தாலுமே ஆரம்பத்துல வந்து எல்லாம் பக்கா பண்ணிட்டே போயிட்டுனா பின்னாடி ஏதாவது சிறு தவறு செய்தா கூட அவங்க பெருசா நினைக்க மாட்டாங்க. ஆனா அதே வந்து ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து இம்ப்ரெஷன் வந்து பேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த குழந்தை வந்து எவ்வளவு நல்ல காரியம் பண்ணாலும் வந்து அது என்னைக்குமே அந்த முத்திரையில இருந்து அவங்களால வெளியில வர முடியாது. எஸ்பெஷலி அட்டானமஸ் காலேஜ்ல வந்து டிகிரி வாங்குறது வந்து அவ்வளவு சுலபமே கிடையாது. எனி டைம் அவங்க டைரக்டாவே சொல்லுவாங்க, ஐ வில் ஃபெயில் யூ, அப்படிதான் சொல்லுவாங்க. தட்ஸ் ஹவ் இட் இஸ் அட்டானமஸ் காலேஜ். இதை விட நம்ம பெட்டர் வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள படிக்கிறது தான் அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்க நம்ம எழுதுவோம், வேற யாரோ எவாலுவேஷன் பண்ணுவாங்க, மார்க் வரும், போயிட்டே போகும். ஏன்னா யார் எவாலுவேட் பண்றாங்கன்னே தெரியாது இல்லையா? சோ தட் இஸ் பெட்டர். அனானிமஸா யாரோ ஒருத்தர் வந்து யாருடைய பேப்பர்னே தெரியாம வந்து பண்றது வந்து இட் இஸ் குட் எவாலுவேஷன். ஆனா அட்டானமஸ் காலேஜ்ல வந்து இது பெரிய டிராபேக் ஆக்சுவலி. எத்தனையோ குழந்தைங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த மாதிரி போயிருக்கிறது வந்து நம்ம கண்டிப்பா கேள்விப்படலாம். அட்டானமஸ் இஸ் த, அது ஏன் அந்த அட்டானமஸ் பாடி இப்படி நடத்துறாங்கன்றது நமக்கு தெரியல. எக்ஸாம்பிள் நான் இதை வந்து இங்க எதுக்கு சொல்றேன்னாக்கா, இந்த குழந்தைகளுடைய நிலை இல்லையா, தீய கொள்கைகள் எங்க இருந்து வருது? நிறைய நேரம் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்றது காலேஜ் என்விரான்மெண்ட் தான் இல்லையா? அங்கே நிகழக்கூடிய நிகழ்வுகள் தான் அவங்களுக்கு ஆழமா பதியுது. என்னதான் தாய் தந்தையர் வந்து நல்லது அந்த ஏஜ்ல எடுத்துரைச்சாலும் அவங்களுக்கு அது மைண்டுக்கு போறதே கிடையாது இல்லையா? பூசலிட்டு அவர்களை முடிவு. சோ இந்த மாதிரி செயல்கள் ஒரு பையனுடைய வாழ்க்கையில அவனுடைய காலேஜ் லைஃபே வந்து டிவஸ்டேஷன் மாதிரி ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் அவனுடைய வாழ்க்கை என்ன இருக்கும் இல்லையா? அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பொதுவாக மனம் முடித்தவர்களுக்கு ஒரு குழந்தை வேணும். ஏன்னா தட்ஸ் ஹவ் அவங்களுடைய வம்ச விருத்தி. அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல வாழ்றதுக்கு திருமணம் ஆன பிறகு அவங்க இந்த வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போகணும்னா ஏதோ ஒரு வேணும், அவங்களுக்கு பிடிப்பு வேணும் இல்லையா? சோ அந்த வாழ்க்கையை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு போறதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு குழந்தை வேணும். சோ அது மாதிரி இல்லைனாக்கா எதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து. எனவே நற்குணம் இல்லாத மைந்தன் பிறந்தால் அவன் பார்வையற்ற விழிக்கு சமமாவான். இப்ப கண் இல்லாத வந்து அடுத்தவங்களோட டிபெண்டன்சி தான். அது போன்றவன் தான் நல்ல ஒரு கேரக்டர் இல்லாத ஒரு குழந்தையும் வந்து அந்த அவனுடைய வாழ்க்கையை அதாவது குருடாக்கி கொள்கின்றான். அவன் காண முடியாத கண் பயனற்றது என்பதோடு தாங்க ஒன்னா புண்ணாகவும் இருக்கிறது இல்லையா? கடைசி வரைக்கும் அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியாது. ஆகையினால மன்னர் இது போன்ற ஒரு மோசமான மைந்தனை பெற்றது தனது தீவினையே, அதாவது தான் ஏதோ துர்கர்மங்கள் செய்திருக்கோம், அதனாலதான் இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றிருக்கோம் அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிக்கிறார். கஸ்தம் பிரஜாபதேசம் வைமோக பந்தனம் ஆத்மனா பண்டிதோ பஹிமன்யதே யத்தர்த்தா க்லேஷதா கிருஹாஹ. யார்
தம் அவரது பிரஜா அபதேசம் பெயருக்கு மட்டும் பிள்ளை வை நிச்சயம் மோகா மோகம் பந்தனம் கட்டு ஆத்மன ஆத்மாவிற்கு பண்டித புத்திமான் வகிமன்யதே மதிப்பிடுவது யத் அர்த்தா யார் காரணமாக கிளேஷா தா துன்பம் கிரகா வீடு பூர்ணமதியும் நற்குணம் உடைய யார்தான் இது போன்ற பயனற்ற மைந்தனை விரும்புவர் இல்லையா? சோ பேசிக்கலி மைந்தன் மீது பற்று என்பது இந்த பிரபஞ்சத்துல அவன் நல்லவனாக வாழணும், 10 பேருக்கு நல்ல உபகாரம் பண்ணணும், அதுவும் மன்னனாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய பிள்ளை வாரிசாக அமர்ந்து நல்ல ஆட்சி புரிய வேண்டும் அப்படிங்க அவனிடத்தில் நற்குணங்கள் இருக்கணும். இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்புகள் என்பது கண்டிப்பா இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு மைந்தன் வந்த பிறகு அந்த மைந்தன் மீது அவர்களுக்கு பற்றுதல் என்பது இருக்காது இல்லையா? வெறுக்க மாட்டாங்க. ஆனா இப்படி பண்றானே என்ற அந்த விரக்தி மட்டும்தான் இருக்கும். இப்படிப்பட்ட மைந்தன் உயிர்களுக்கு மாயவலை போன்றவன். அதனால் அவன் இல்லமே வந்து துன்மைமயமாகிறது இல்லையா? சோ அவனுடைய செயலால் வந்து அந்த இல்லமே வந்து மிகவும் கடினமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. கத் அபத்யம் வரம் மன்யே சத் அபத்யம் பதாத் நிர்வித்யே கிரஹான் மர்த்தியே யத் கிளேஷ நிவஹா கிரஹா. தத் அபத்யம் துர்புத்திரன், வரம் நல்லவன், மன்யே நான் நினைக்கின்றேன், சத் அபயாத் நற்புத்திரனை காட்டிலும், சீசாம் துன்பத்தின், பதாத் ஆதாரம், நிர்வித்யதே பற்றற்றவனாகிறான், கிரஹாத் வீட்டிலிருந்து, மர்த்தியே இறந்தவனாவான், யத் யார் காரணமாக, கேசவ நிவாக கேவஷ நிவாகா நரகமயமான கிருஹா இல்லம். பின்னர் மன்னர் மேலும் வந்து நினைத்து பார்க்கிறார், நற்குணமுள்ள மைந்தன் காட்டிலும் தீய குணமுள்ள மகனே நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டார். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில வந்து விடுதலைக்கான மார்க்கத்தை அவன் ஏற்படுத்தி கொடுக்கிறான் இல்லையா? அதனால அவர் அவ்வாறு நினைக்கிறார். சோ ஏனென்றால் நல் மைந்தன் வீட்டின் மீது பற்றினை வந்து இன்னும் அதிகரிப்பான். நல்ல பிள்ளைங்களாம இன்னும் நிறைய சேர்க்கணும் பண்ணணும்னு தோணும். அதே பிள்ளைகள் ஆவரேஜாவோ இல்ல வந்து அதாவது தவறானவர்களா இருந்தா பெற்றோர்களுக்கு வந்து இனி என்ன சம்பாதிக்கணும், போரும் வீடு இப்படி சம்பாதிச்சு வச்சாலும் இவங்க எல்லாருமே வந்து வெட்டியதான் வந்து அதை உபயோகப்படுத்த போறாங்க, அதை வந்து புடிச்சு வச்சு எதுவும் வாழ போறது இல்லை, அதனால எதுக்கு நம்ம இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கெட்டவனும் அவ்வாறு செய்வது கிடையாது. மேலும் தீய மைந்தன் வீட்டை நரகமாக செய்வதனால் நல்லவன் இயற்கையிலே மிக எளிதில் தன் குடும்பத்தின் மீதுள்ள பற்றுதலை விட்டுவிடுகிறான் இல்லையா? சோ ஒருத்தன் வந்து வாழ்க்கையில வந்து விரக்தி முதல்ல வரும், அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை மீதே அவர்களுக்கு பற்று என்பது இல்லாத ஒரு மனசு வந்து ஏற்படும். அப்போ இறைநிலையை நோக்கி அவர்களுடைய செயல்பாடுகளை அவங்க ஆரம்பிப்பாங்க. இல்லறத்தின் மீது ஒருவனுக்கு ஏற்படும் பற்றின்மை பற்றிய மன்னர் சிந்திக்க ஆரம்பித்தார். சோ இனிமே வந்து பற்றின பிரகலாத மகாராஜா பாக்குறாரு, இல்லமானது பாழுங்கிணற்றுக்கு சமமானது. ஏன்னா அவருடைய தந்தையால் அவனுக்கு அதாவது பிரகலாத மன்னருக்கு வந்து அநேக தொந்தரவுகள் இல்லையா? சோ பாழும் கிணற்றில் விழுந்த ஒருவன் அதிலிருந்து உயிர் பிழைத்து மீண்டு வருதல் மிகவும் அரிதுதான். அதனால் தான் பிரகலாத மன்னர் பாழுங்கிணற்றுக்கு சமமான இல்லற வாழ்க்கையிலிருந்து வெகு விரைவில் வந்து வெளியேறி காட்டிற்கு சென்று முழுமுதற் கடவுளை சரணடைதல் வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். சோ இது நமக்கு இந்த காலத்துல முடியாது. ஆனா நாம அமைதியாகின்று இறைவனிடத்துல பக்தி கொள்ள வேண்டும், நாம ஜபங்களை செய்து நம்மளுடைய இருப்பை நாம தூய்மைப்படுத்தின்றே இருக்கணும். அப்பதான் கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை வந்து எவ்வாறு பக்குவமாக செயல்படணும்ன்ற அந்த உணர்வு வந்து நம்ம கிட்ட வரும். இல்லைன்னா நாம பௌதீகவாதியாக இருந்து இன்னும் அதாவது மேன்மையா போகிறத விட வந்து இழிவான ஒரு நிலைக்கு கூட நாம எடுத்து வந்து விடுவோம். அதனால பகுத்தறிதல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. மேலும் அதனால் தான் பிரகலாத மன்னர் பாழுங்கிணற்றுக்கு சமமான இல்லற வாழ்க்கையிலிருந்து வெளியேறினார் அவர். சோ மேலும் வேத நெறிப்படி இல்லம் துறந்து வானப்பிரஸ்தம் சந்நியாசம் இல்லையா பெறுவது கட்டாயமானது. எப்போ அந்த காலகட்டங்கள்ல எல்லாமே கலியுகத்துக்கு வந்து நமக்கு சங்கீர்த்தனம் சொல்லியிருக்காங்க, நமக்கு இல்லற வாழ்க்கை தொடர்ந்து போக முடியாது. இல்லறம் தொடர்ந்து வானப்பிரஸ்தம் சந்நியாசம் போன்ற பெறுவது கட்டாயமானது. ஆனால் மக்கள் தங்கள் மரண வரையில் வீட்டிலேயே ஒட்டியிருக்க வேண்டும் என்று கருதுகின்றன ஒழிய வீட்டின் மீது அவர்கள் பற்றிருப்பதே இல்லை. இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஃபுல் பௌதிகவாதி. நம்ம ஏதாவது ஆன்மீகம் பண்ணோம்னா இவங்களுக்கு குழப்பம் இல்ல, ஏதோ பண்ணிட்டாங்க, ஹிப்னாட்டிசம் ஆயிட்டாங்க எல்லாம் சொல்லுவாங்க அவங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க? கிரகமீதியாக இருப்பார்கள், கிரகஸ்தர்களாக இருப்பது கிடையாது. ஓகே,
ஆனால் மக்கள் கரை மனம், அதாவது மரணிக்கிற வரைக்குமே அதை வந்து குடும்பம் குடும்பம் என்று அலைஞ்சிட்டு இருப்பாங்க. சோ எஸ், குடும்பத்தை நாம காப்பாற்றணும். ஆனா அதுக்காக அவ்வளவு அவ்வளவு வந்து நம்ம தன்னையே இழந்த அளவுக்கு செய்யவே கூடாது. அது மிக தவறு. சோ ஏனே வேற எவ்வாறேனும் இறுதியில் ஒருவன் உலக வாழ்க்கையின் மீது பற்றிருப்பது என்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகையினால் ஒரு மோசமான மகன் அந்த தீய நடவடிக்கையினால் ஒரு இல்லத்தானே தன் வீட்டை தொடர்ந்து வெளியேறுவதற்கு உதவி செய்கிறான். இது ஒரு வகையில் நல்வரம் தானே அப்படின்னு தன்னுடைய பிள்ளையினுடைய அந்த தீய செயலால் தான் அவர் விட்டு செல்ல போகிறார் என்பதை வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல சித்தரிக்கிறார். ஏவம் சா நிர்விண்ண மனோருபோ கிரகான் நசீதா புத்தாய மகதோ யோதயாத் அல்பத நித்ரோ அனுபலப்ஷிதோ நிருபீர் ஹித்வா கதா வேணா சிசீவம் பிரசீப்தாம். ஏவம் இவ்வாறு சா அவர் நிர்விண்ண மனா மனதில் வேற்றுமையின்றி நிருப மன்னர் அங்கன் கிரகாத் வீட்டிலிருந்து நிசீதே நள்ளிரவில் உத்தாய எழுந்து மகா உதயாத் மகாத்மாக்களின் ஆசினால் பெற்ற வளம் அல்பத நித்ர அதாவது உறக்கமின்றி அனுபவசித அதாவது யாரும் அறியாது நிருபி பொது மக்களினால் ஹித்வா துறந்து கதக சென்றார் வேன சீவம் வேணனின் அன்னை பிரசீப்தாம் அதாவது ஆழ்ந்து தூங்குகையில் இல்லையா. இப்போ தன்னுடைய மனைவி சுனீதா ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். சோ அவளை விட்டு தான் செல்ல வேண்டும் என்று அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சுருக்கார். அதே மாதிரியே செய்யவும் செய்கிறார். இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த மன்னர் அங்க இரவில் அவருக்கு உறக்கம் வரவில்லை, தவித்தார். இல்லற வாழ்க்கை அவருக்கு முற்றிலுமே வந்து பயனற்றதாயிற்று இல்லையா. இன்னும் இருந்து கூட மகனை தன்னாலே திருத்த முடியலன்னா அதற்கு மேல் நாம மன்னராக இருப்பதுல, அதாவது பிரஜைகளை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில இருக்கும் பொழுது அப்ப அவர் மன்னர் பதவி ஏற்றிருப்பதுல எந்த நியாயமும் கிடையாது. அதைத்தான் அவர் இந்த இடத்துல உணர்கின்றார். நள்ளிரவில் தனது படுக்கையில் எழுந்து அவர் தன்னருகில் இருந்த துயில் கொண்ட மனைவி வேலனின் அன்னை அவரது அங்கே விட்டு நீங்கினார். அவரது நாட்டின் வளம் போன்றவற்றின் மீது இருந்த மோகம் அனைத்தையுமே விட்டொழித்து யாரும் அறியாது தனது அரண்மனையை செல்வத்தையும் ஆகியவற்றை அனைத்தையுமே தொடர்ந்து சென்று விடுகிறார். அவர் காட்டை நோக்கி பயணமாகிறார். இச்லோகத்தில் உள்ள மகோ தயோதயா அப்படின்னா கருணை, தயா அப்படின்னாலே கருணை இல்லையா. மகா என்றாலே அதாவது மகாத்மாக்களை குறிக்கக்கூடிய சொல். ஆக்சுவலி மகாத்மாவின் ஆசியினால் ஒருவன் முதல்ல நமக்கு என்ன வேணுமோ மகாத்மாக்கள் வழங்குகிறார்கள். நமக்கு பொன் பொருள் வேணும்னாலும் கொடுக்குறாங்க. ஆனா அவர்களிடத்துல நமக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்டு பெற்றாலும் அதையும் அவர்கள் வந்து அருள்வார்கள். அதுதான் இந்த இடத்துல அந்த வார்த்தைக்கு அர்த்தம். சோ அதே நேரம் அச்செல்வத்தை ஒருவன் துறந்தான் என்றால் அது மகாத்மாக்களிடமிருந்து பெரும் மிக்க உயர்ந்த ஆசியாக கருதப்படுகிறது. சோ அனைத்தையும் துறந்து விடக்கூடிய அந்த ஒரு பற்றின்மையை தான் நாம வந்து வளர்த்து கொள்ளணும். அவ்வாறு அப்படிப்பட்ட ஆசிகளை நாம ஒரு குருவிடத்திலே ஒரு ஆச்சாரியரிடத்துல வந்து நாம கண்டிப்பா கேட்டு பெறணும். சோ அம்மன்னன் தனது ஆட்சி செல்வம் தன் மீது நம்பிக்கையுடன் எழில் வாய்ந்த மனைவி போன்றவற்றெல்லாம் தொடர்ந்து வெளிவருவது என்பது எளிதான காரியம் கிடையாது. இட்ஸ் நாட் ஈஸி இல்லையா. ஆனால் முழுமுதற் கடவுளின் ஆசையினாலே அவர் பற்றறிந்து யாரும் அறியாத காற்றுக்கு வந்து சென்றதாகும். இது போல எத்தனையோ உயர்ந்த மனிதர்கள் தங்கள் மனைவி பிள்ளைகள் எல்லாம் விட்டு, அதாவது ஒரே நாள்ல வந்து காற்றுக்கு செல்கிறார்கள், பிரிந்து சென்றிருக்காங்க. சோ இப்ப நம்ம பிரபுபாதரோட எடுத்துட்டீங்கன்னாக்கா அவர் காட்டுக்கு செல்லல, இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி அவரும் வந்து ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியேறினார் இல்லையா. இப்ப அநேக சங்கடங்களை வந்து பார்த்துட்டு இருக்கார். அதாவது அவருக்கு பொருள் கஷ்டம், அடுத்து வந்து ஆனாலும் இடைவிடாத அவர் வந்து அவருடைய முயற்சி, இது ரெண்டுத்தையும் நாம நேத்து படிச்சோம் இல்லையா. அது மாதிரி நம்ம கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாமே இந்த உலக நன்மைக்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அது. விஜ்ஞாய நிரவித்யகதம் பதிம் பிரஜா புரோஹிதாமாத்ய சீஹ்ருத்ய கணாதய விஷுக்யோர் ஊர்பயாம் அதிசோகாதரா யதா நிகூடம் புருஷம் குயோகின. மன்னர் தன் அரண்மனை விட்டு வெளியேறியதை கேள்விப்பட்ட குடிமக்கள், ஏன்னா இன்னும் இருக்கிறது யாரு, வேணன் தானே, அவனுடைய ஆட்சியில பயம் தானே. ஸோ அவர் நல்லாட்சியில இருக்கும் பொழுதே வேணனுடைய செயல்கள் வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. சோ அவனே அரசனாகிவிட்டால் அவ்வளவுதான் இல்லையா. அந்த பிரபஞ்சம் என்பது
அதாவது மிக மோசமான ஒரு நிலையை வந்து அடையும். அதுதான் வந்து அதை எண்ணி பார்த்துதான் மக்கள் என்ன பண்றாங்க, குடிமக்கள், புரோகிதர்கள், அமைச்சர்கள், நண்பர்கள் அனைவருமே வந்து மிகுந்த கவலையை பெறுகிறார்கள். அவர்கள் அனுபவற்ற யோகிகள் தன்னுள் இருக்கும் பரமாத்மாவை தேடியது போல இப்பூ உலகம் முழுவதும் மன்னரை வந்து தேடினார்கள். எல்லா இடத்துலயும் தேடுறாங்க, ஆனா அவரு கிடைக்க பெறுவது கிடையாது. தனக்குள் இருக்கும் பரமாத்மாவை தேடிய மதி குறைந்த யோகிகளை பற்றி சான்று பொருத்தமானது இல்லையா? தேடுறது பகவான் உள்ளதான் இருக்கார், தேட வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? முழு பொருளானது 3 வெவ்வேறு நிலைகள் இல்லையா? பிரம்மன், பரமாத்மா, பகவான். இதெல்லாமே நாம படிக்கிறோம். சோ அறியப்படுகிறது. குயோகின எனப்படும் அனுபவமற்ற யோகிகள் வந்து குயோகின அப்படின்னாக்கா, அப்படின்னாக்கா அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இல்லையா, அனுபவமற்ற உணர்ந்தறிதல் இல்லாத யோகிகள் தனது மன யூகங்களினால் அருவ பிரம்மத்தை வந்து தேடுகிறார்கள். அது வந்து பிரகாசத்தை காணது. அடுத்து அவர்களால் ஒவ்வொரு உயிரிடத்தும் உரையும் பரமாத்மாவை கண்டு கொள்ள முடியாது. சோ பரமாத்மா அவங்களுடைய ஹிருதயத்துல இருக்கார் என்பதை அந்த பக்தன் தான் உணர முடியும், பக்குவ நிலை அடையும் போது. சோ இந்த மாதிரியான யோகத்தின் முழுமை பெறாத ஒருத்தரால வந்து கண்டிப்பா புரிஞ்சு கொள்ள முடியாது. மேலும் மன்னர் பிரிந்து சென்றவுடன் நிச்சயம் அவர் எங்கேயோ இருக்கின்றார் என்று உறுதியாயிற்று. ஆயினும் அவரை எப்படி தேடி கண்டுபிடித்து அறியாத மக்கள் அவர் அனுபவமற்ற யோகிகளை போல திகைத்தனர். ஓமை இங்க வந்து அனுபவமற்ற யோகியை வந்து அந்த அங்கனுடைய நாட்டினுடைய பிரஜைகளுக்கு வந்து ஓமையாக வந்து கருதப்படுகிறது. அலக்ஷ்யந்த பதவீம் பிரஜாபதேர் அயோத்மயா பஷ்ருத்யதே புரீம் ருஷீம் சமேதான் அபிவந்தியன் சாஸ்ரவேவ் வேதயன் பௌரவ பிரதூர்விபலம். இந்த இடத்துல மன்னர் எல்லா இடங்களிலுமே மன்னரை வந்து தேடுறாங்க குடிமக்கள், ஆனா எந்த இடத்துலயுமே அவர் வந்து கிடைக்காததுனால ஏமாற்றம் அடைகிறார்கள். மன்னரை காணாது வருத்தமுற்று கூடியிருந்த முனிவர்களிடம் வந்தனர். கண்களில் நீர் வழிய அவர்கள் முனிவர்களின் வணங்கி மன்னரை எல்லா இடங்களிலும் தேடியும் அவர் எங்கேயுமே காணவில்லை என்று அவர்கள் வந்து விபரத்தை கூறினர். இதோட இந்த 13வது அத்தியாயத்துக்கான இந்த விளக்க உரை ஸ்ரீல பிரபுபாதருடைய வியாக்கியானம் வந்து நிறைவு பெறுகிறது. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ச கிருபா சிந்துபியவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. सो हरे